அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் கிட்ட ரெண்டுமே கண்டுபிடிச்சிருக்கீங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக இது நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம், இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கான டைமிங் செட் ஆகவே இல்லை. இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான டைமிங் கிடச்சிது. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி வந்து பண்ணி ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜ் டூர் வந்து நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். எங்களோட அடுத்த வீடியோவுக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்காக தான். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்து ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து மே 1ஆம் தேதி எடுத்துருந்தோம். மே 1ஆம் தேதி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாக்டவுன் ஆகிடுச்சு. லாக்டவுனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சமைச்சு சமையல் வீடியோவாக போட்டு எனக்கே போர் அடிச்சிச்சு. ஸோ அதனால அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி போடலாம் அப்படின்றதுக்காக தான் இப்போது அந்த டஸ்ட் மேட்ச் வரைக்குமே வந்து வந்துருக்கோம். ஸோ ரொம்ப நல்லா சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் டூர் பார்க்கலாம். ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் காத்ரேஜ் அந்த பிராண்டு தான் எடுத்துருக்கோம். ஸோ காத்ரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டோர் எடுத்துருக்கோம். இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவர் வந்து நான் ஆல்ரெடி வந்துட்டு மீஷோவில் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அந்த கவர் தான் இது. ஸோ குவாலிட்டி வைஸ் 120 ரூபா தான் ரேட் சொல்லியிருந்தேன். குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சரி, வாங்க இப்போது ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். டபுள் டோர் தான் எடுத்துருந்தோம். மேலே இருக்கிற டபுள் டோரில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ரேக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஐஸ் க்யூப்ஸ்க்காக வச்சுருக்கிறது. இந்த ஐஸ் க்யூப்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து நம்ம இதில் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா, நார்மலாக இதுக்கு முன்னாடி வந்த ஃப்ரிட்ஜ்லாம் வந்துட்டு உங்களுக்கு தனியாக தண்ணி ஊற்றி வச்சு செப்பரேட்டாக நீங்கள் இதை கலட்டி கீழே இப்படி வச்சு தட்டுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா. இதில் அப்படி கிடையாது. இதை இப்படி ஹோல்ட் பண்ணி திருப்பினீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஐஸ் க்யூப் வந்து விழுக ஆரம்பிச்சிடும். இது நான் தண்ணி இப்போ தான் ஒரு 10 நிமிஷம் ஆகுது ஊற்றி வச்சு. ஸோ அதனால் நான் இது கொஞ்சம் எல்லாம் முடிக்கும் போது நான் இதை பண்ணி காட்டுறேன், எப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த ஐஸ் ஒன்று இருக்கு இல்லைங்களா, இந்த பாக்ஸில் தான் வந்துட்டு இந்த ஐஸ் க்யூப்ஸ் வந்து இதுக்குள்ளே விழுந்துடும், சரிங்களா. ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு சேஃப்டி. இப்போது வர்ற ஃப்ரிட்ஜ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கம்பல்சரி இருக்குது, இந்த ஐஸோன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன். அதே மாதிரி நம்ம டபுள் டோரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து சாக்லேட்டு இதெல்லாம் வச்சுக்கலாம். பட்டு இப்போதைக்கு நான் எதுவும் வாங்கலை, டைம் இல்லை கடைக்கு போகிறதுக்கு. ஸோ அதனால தான் இந்த பாக்ஸ்லாம் நான் எதுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்கறியெல்லாம் வந்துட்டு நறுக்கி முதல் நாளே கட் பண்ணி இந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி கீழே இருக்கிற அந்த இதில் வச்சுருவேன். இது வந்து நமக்கு காலையில் சப்போஸ் ஒரு வேளை நான் எழுந்திரிக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னாலும் ஃபஸ்ட் நாளே வந்து நம்ம எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக சமைச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக தான். அதுக்கு தான் இந்த பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறேன். பொதுவாக வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜ் டூர் போடணும் அப்படின்றதுக்காக தனியாலாம் எதுவுமே வந்து செப்பரேட்டாக பாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் எதுவுமே வாங்கலை. நான் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஸ்வீட் வாங்குறது, அப்புறம் ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த வெரைட்டி ரைஸ் அதெல்லாம் வாங்கும்போது கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த பாக்ஸே தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்றதுக்காக தனியாலாம் நான் பாக்ஸ் எதுவும் வாங்கல. ஸோ அந்த பாக்ஸ் தான் எல்லாமே. அடுத்து இந்த ரேக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நம்ம சர்பத்துக்காக போடுவோம் இல்லைங்களா, நன்னாரி சர்பத் போடுவாங்க இல்லைங்களா, அந்த நன்னாரி சர்பத் வாங்கி வச்சுருந்தது. அடுத்து இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாஸ் ஐட்டம்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா சோயா சாஸ் வச்சுருக்கேன், இது வந்து டொமேட்டோ சாஸு, இது வந்து பார்த்திங்கன்னா சில்லி சாஸ், க்ரீன் சில்லி சாஸ். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு உங்களுக்கு பைனாப்பிள் ஃப்ளேவர், ஏதாவது கேசரி பாயாசம் ஏதாவது பண்ணோம் அப்படின்னா இது ஆட் பண்ணிக்கிறதுக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி எசன்ஸ்னு சொல்லிட்டு தனியாக கடையில் இருக்குது. ஸோ நான் வந்து பிரியாணி எதுவும் செஞ்சேன் அப்படின்னா இது ஒரு 2 ட்ராப் விட்டோம் அப்படின்னா நம்ம செய்கிறத விட அந்த ஸ்மெல்லு வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். ஸோ அதுக்காக இது எல்லாமே வச்சுருக்கிறேன். இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழம்பு மசாலா, அப்புறம் சிக்கன் 65 இதுக்கெல்லாம் நம்ம வாங்குவோம் இல்லைங்களா, அந்த இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து நான் போட்டு வச்சுருக்கிறேன். குழம்பு மசாலாலாம் நான் வீட்டிலே ரெடி பண்ணிடுவேன். மேக்ஸிமம் சிக்கன் மசாலா, அப்புறம் பிரியாணி பொடி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சப்ஜி, இந்த சப்ஜா விதை. இது வந்து ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப கூலிங்கான ஒரு இது. இதில் வந்து நிறைய ஜூஸு, நிறைய சாலட் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஸோ இதை வச்சு ஒரு நாளைக்கு நான் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ காட்டுறேன். இது நம்ம தண்ணியில் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா சப்ஜாவில் வந்து அப்படியே ஒரு மாதிரி எப்படி இருக்குன்னா சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப பெருசாக தனியாக தெரியாது. பட் ஆனால் உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி. ஸோ அது வாங்கியிருந்தோம், அது கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு. ஸோ அதனால் இந்த பாக்ஸில் வந்துட்டு இதில் வச்சுருக்கேன். மேலே இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் இப்போ நான் இப்போதைக்கு நான் வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொலக்கட்டை செய்கிறதுக்கான அச்சு. இது வந்து வெளியில் வச்சா எங்கேயாவது மிஸ் ஆகிடும் அப்படின்றதுக்காக நான் இதுலேயே நான் வச்சுருக்கிறேன். ஸோ மேலே இருக்கிறது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு
இப்போதைக்கு இவ்வளோதான் வச்சுருக்கிறேன். இன்னும் ஜூஸு ஏதாவது வாங்கி வச்சாதான் உண்டு. ஸோ அதனால் இப்போதைக்கு நான் எனக்கு வீட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நான் வச்சுருக்கேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா கீழே இருக்கிறது இந்த டோர். இந்த டோர் ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 ரேக் இருந்துச்சு. இது வந்து இதுவும் நான் இந்த மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா போட்டதுக்கப்புறம் ரொம்ப லுக்காக இருந்தது பார்த்தீங்கன்னா. இதில் ஃபஸ்ட்டு ரேக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸில் வந்து பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். அடுத்தது வந்து இந்த மாதிரி 2 பாக்ஸ் இருக்குது, குட்டி பாக்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு மாவு தேய்க்கிறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருப்பேன் அந்த இது. அதே மாதிரி இங்கே 2 பாக்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்துட்டு உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் கடையில் வாங்கியிருந்தேன் அன்றைக்கி. இஞ்சி இல்லை அப்படின்றதுக்காக. பட் எனக்கு இந்த டேஸ்ட் வந்து பிடிக்கல. ஸோ அதனால் நான் வந்து மிச்சம் இருந்ததை கீழே போட வேணும்னு சொல்லிட்டு இதில் போட்டு வச்சுருக்கிறேன். ஏதாவது சில்லி பண்ணோம் அப்படின்னா இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த தக்காளி சாதம், பிரியாணி இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது போட்டோம்னா அந்தளவுக்கு டேஸ்ட் தெரியல. ஸோ அதனால் இதை நான் யூஸ் பண்ணலை. அடுத்தது செகண்ட் ரேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பட்டர் வந்து பார்த்திங்கன்னா கடையில் தான் வாங்கினேன். கிருஷ்ண ஜெயந்திக்காக வாங்கினது. அது அப்படியே கொஞ்சம் இருக்குது. ஸோ யூஸ் பண்ணிக்கலாம்ன்றதுக்காக வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் நேத்திக்கு வச்சுருந்தது. ஸோ அதனால் அதெல்லாம் காட்ட வேணாம் அப்படின்றதுக்காக நான் கிண்ணத்தை மட்டும் காட்டினேன். நேற்று வச்சுருந்த சாம்பார் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வச்சுக்கிறேன். அதாவது கருவேப்பிலை மார்க்கெட்லேருந்து வாங்கினது. ஸோ இந்த மார்க்கெட்டில் வாங்கினதை வந்துட்டு நல்லா தண்ணியில் கொஞ்சம் நல்லா நினச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் உருவி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸில் போட்டிங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பிளாஸ்டிக் பாக்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும், யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இதுக்குன்னு தனியாக ஃப்ரிட்ஜ் ஐட்டம்ஸுக்குன்னு தனியாலாம் எதுவும் நான் அமௌண்ட் பே பண்ணியெல்லாம் வாங்கலை. என் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நான் யூஸ் பண்ணிட்டேன். இது ஃபுல்லாக கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். அடுத்த ரேக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் மாவு இருக்குது. இன்றைக்கி தான் ஆட்டி வச்சுருக்கிறேன் கொஞ்சம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொலக்கட்டை செஞ்சுருந்தோம். ஸோ அதில் கொஞ்சம் மிச்சம் ஆகிடுச்சு. அதனால் இன்றைக்கி சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலான்றதுக்காக வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி இருக்கும். தக்காளி வாங்கி வச்சுருக்கேன். அடுத்தது வந்துட்டு கீழே வந்து கொஞ்சம் ஆப்பிள், மாதுளம்பழம் இதெல்லாம் கவரோடு வச்சுருக்கேன். ஸோ அதனால் அப்படியே இருக்கணும். இந்த ரேக் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸ்க்காக. இதில் வந்து காய்கறி வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் வாங்கினேன். புடலங்காய், பீக்கங்காய் எல்லாமே இதை மட்டும் தனியாக இந்த மாதிரி கவரில் வச்சுருக்கேன். மீதி எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் ஒரு கவர் போட்டு வச்சுருப்பேன். பிளாஸ்டிக் கவர்ஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாதுன்றாங்க. பட் ஆனால் இந்த பிளாஸ்டிக் கவர்ஸில் இருக்கிற ஃப்ரெஷ் வந்து எதுலேயுமே கிடைக்கிறது இல்லை. நான் நிறைய ட்ரை பண்ணி பார்த்தேன். நிறைய இந்த துணி பை அதெல்லாம் கூட ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் இதில் வச்சோம் அப்படின்னா தான் ஒரு 10 நாள் வரைக்கும்னாலும் காய்கறி வந்து நல்லா தாங்குது. நாங்கள் ஒரு 2 பேர் தான் இருக்கிறோன்றதுனால மேக்ஸிமம் வந்து நிறையா எங்களுக்கு வந்து வேஸ்டேஜும் ஆகாது, நிறைய வந்து யூஸ் பண்ணுறதுக்கு அதிகமாகவும் ஆகாது. ஸோ அதனால் எனக்கு ரொம்ப நாள் வரணும் அப்படின்றதுக்காக நான் பிளாஸ்டிக் கவர்ஸை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே காய்கறியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிலோ கணக்கிலலாம் வாங்காமல் 10 ரூபான்னு சொல்லி தனித்தனியாக கூறு பிரித்து வச்சுருப்பாங்க. அதுலேருந்து தான் வாங்கிட்டு வருவேன். ஸோ அந்த காயை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காலையில் போனோம் அப்படின்னா உழவர் சந்தையிலேருந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த மாதிரி தான் வாங்கி வச்சுக்குவேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 10 to 15 நாள் வரைக்கும் எனக்கு வரும். ஸோ அதனால் நான் இது எல்லாமே வந்து வேஸ்ட் ஆக வேண்டாம் அப்படின்றதுக்காக பிளாஸ்டிக் கவர்ஸை தான் போட்டு வச்சுக்குவேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரேக்கில் இருக்கிறதெல்லாம் பார்க்கலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வச்சுருப்போம். தேங்காய் வந்து அப்பப்போ துருவிக்க வேணுங்கிற அளவுக்கு. ரொம்ப துருவியெல்லாம் வச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி ட்ரையாக இருக்குது ரொம்ப. ஸோ அதனால் எப்போவே வேணுன்ற அளவுக்கு துருவி வச்சுக்குவேன். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டர் வைக்கிறதுக்கான ட்ரை தான் இது. பட் ஆனால் இதில் பட்டர் இல்லை. இதில் வந்துட்டு ஏலக்காய் பொடி கொஞ்சமாக வச்சுருக்கேன் இந்த கிண்ணத்தில். இது வந்து ஏலக்காய் பொடி. ஸோ வெளியில் வச்சோம்னா இது சக்கரை போட்டு நான் நுணுக்கி வச்சுருக்கேன். வெளியில் வச்சோம்னா எறும்பு வந்துடும் அப்படின்றதுக்காக நான் இதிலே வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து புளியோதரைக்கான பொடி. கொஞ்சம் வந்து அன்னைக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி புளியோதரை செஞ்சுருந்தோம். அது கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு. ஸோ அதனால் அதை எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் டைம் வைக்கும்போது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த பவுடர் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். ஆல்ரெடி நான் அந்த 6 வகை 6 சாதம், அந்த 6 நாள் 6 வகை சாதத்தில் வந்து கொடுத்துருப்பேன். மறுபடியும் இது வந்து இந்த கோவிலெல்லாம் வைக்கிற மாதிரி எப்படி செய்யணும் அப்படின்றதுக்கு நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ்கிரீம் பாக்ஸு.
இதில் வந்து பார்த்திங்கன்னா புதினா வந்துட்டு ஒவ்வொரு இதாக வந்து பிரித்து இதில் வச்சுருப்பேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 10 நாள் வரைக்கும் கூட தாங்கும். இந்த பாக்ஸில் வச்சுருக்கேன். நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு இதை அப்படியே லீவ்ஸ் மட்டும் எடுத்து இதில் வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 10 நாள் வரைக்கும் கூட தாங்கும். ஏன்னா டெய்லி நம்ம ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு டெய்லி வந்து டின்னருக்கு வந்து இட்லி தோசை அந்த மாதிரி வைக்கும்போது சட்னி செய்யறதுக்குலாம் வந்துட்டு எதுவுமே வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து கருவேப்பிலை வந்து நான் அந்த பாக்ஸில் வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து இதில் உருவி வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கருவேப்பிலை பொடி ஒரு டைம் செய்யலாம், அது நான் செஞ்சு காட்டுறேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு நம்ம ஏதாவது வெண்பொங்கல் எதுக்காவது சும்மா கட் பண்ணி போடணும் அப்படின்னா அதுக்கு யூஸ் ஆகிற மாதிரி எடுத்து போடுறத கொஞ்சம் முழுசாக வச்சுருக்கேன். இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லித்தலை, இந்த பாக்ஸ்லையும் மல்லித்தலை வச்சுருக்கேன். இது காலியானதுக்கு அப்புறமா இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக இதில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி டப்பாவில் வந்து நீங்கள் போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா எதுவுமே வேஸ்ட் ஆகாது. மேக்ஸிமம் வந்து பிளாஸ்டிக் கவரில் வந்து இந்த மாதிரி கருவேப்பிலை மல்லித்தலையெல்லாம் வச்சிங்கன்னா பிளாஸ்டிக் கவரில் வைக்கும்போது தண்ணி உள்ள சேர என்ன ஆகும்னா சீக்கிரம் கெட்டு போக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ட்ரையான பாக்ஸாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நாள் அப்படியே கெடாமல் அப்படியே இருக்கும். அப்புறம் ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி வச்சுருக்கோம் எப்போவுமே. அடுத்து கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து முறுக்கு மாவு வாங்க கடையில். ஸோ வெளியில் வச்சா அண்டு வந்துடும் அப்படின்றதுக்காக இதிலே ஒரு கவர் போட்டு அப்படியே நான் இதிலே வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் நான் போட மாட்டேன். அதில் வந்து நான் பட்டையும் கொஞ்சம் கிராம்பு மிக்ஸ் பண்ணி தான் அரைச்சிக்குவேன் எப்போவுமே. அப்படின்னா தான் எனக்கு ஏதாவது தக்காளி சாம்பார் செஞ்சால் கூட கொஞ்சம் பிரியாணி டேஸ்ட் வரும் அப்படின்றதுக்காக. ஸோ இது பாருங்கள், இந்த மாதிரி இந்த கலரில் இருக்கும் பட்டை கிராம்பு சேர்த்து அரைக்கும் போது. இது வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காலையில் நம்ம ஆஃபீஸ் போகும்போது எதுவும் செய்யணும் அப்படின்னாலும் இஞ்சி பூண்டு வந்து டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இஞ்சி பூண்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி ஸ்டோர் பண்ணுற எந்த ஐட்டமாக இருந்தாலும் இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது கெடாமல் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பிளாஸ்டிக்கில் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்க ஐட்டம்லாம் ஊறுகாய், அப்புறம் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற ஐட்டம்லாம் அரைச்சி வைக்கிறதெல்லாம் பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுக்கிறதா நல்லது. பிளாஸ்டிக்கில் சேவ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு 2-3 நாளைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முட்டை ட்ரேயில் வந்து முட்டை வச்சுருக்கேன். எப்போவுமே வந்து ஒரு 7-8 முட்டை எப்போவுமே வச்சுருப்பேன் ஃப்ரிட்ஜில். ஸோ இது வந்து எப்போ நமக்கு தேவைப்படுதோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அப்புறம் வியாழக்கிழமை இந்த மாதிரி 3 நாள் வந்து விரதத்துலேயும் போயிடும். ஸோ மற்ற நாளில் வந்துட்டு காய்கறியாக சாப்பிட்ருக்கோமா, திடீர்னு இடையில எனக்காவது டெய்லி நைட்டுக்கு தோசைக்கு வேணும் அப்படின்னா இது நம்ம வெளியில் போய் வாங்க வேண்டியதில்லை, உள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வடிகை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரிட்ஜ் டூர், இவ்வளோ தான் நான் வச்சுருப்பேன். இன்னும் வந்து சாக்லேட்டு என் வீட்டுக்காரருக்கு வந்து நிறைய இந்த சாக்லேட்டு, அப்புறம் இந்த 7up இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் கேஸ் எல்லாம் வாங்கி வச்சு அடுக்கி வச்சுக்கணும். ஃப்ரிட்ஜு திறக்கும் போது கலர்னு சத்தம் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கெல்லாம் வந்துட்டு வாங்கி வைக்கணும். பட் இப்போ இல்லை, கொஞ்சம் நாள் ஆனதுக்கப்புறம் வாங்கி வச்சுட்டு மறுபடியும் இன்னொரு ஃப்ரிட்ஜ் டூர் வேணால் உங்களுக்கு நான் காட்டுறேன். அவ்வளோதாங்க, ஃப்ரிட்ஜ் டூர் முடிஞ்சிருச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, வீடியோ பார்த்தீங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் என்னென்ன வாங்கி சேவ் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுங்க. கண்டிப்பாக வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னும் சூப்பரான வீடியோ கொடுக்குறேன். தேங்க்யூ.